பிரபா ஜிவிடி 360. இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அரசாங்கங்கள். ஓகேங்களா, டெஸ்ட் எழுதிடுங்க. ஓகேங்களா, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெஸ்ட் எழுதிடுங்க. லாஸ்ட் வீக்கில் வந்து 2 லெசன் நம்ம வந்து பண்ணலை. ஸோ இந்த வீக்கில் வந்து அந்த 2 லெசனோட கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் வச்சிடலாம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அரசாங்க நிர்வாக கட்டமைப்பில் இறுதிநிலை அலகு எது? அரசாங்க நிர்வாக கட்டமைப்பில் இறுதிநிலை அலகாக இருப்பது எது? ஆன்சர், உள்ளாட்சி அரசாங்கம். செகண்ட், உள்ளாட்சி அரசாங்க சபையின் உறுப்பினர்களின் ஆண்டுகள் என்ன? உள்ளாட்சி அரசாங்க சபைகளின் உறுப்பினர்களின் ஆண்டுகள் என்ன? 5 அல்லது 4 ஆண்டுகள். ஓகேங்களா, அடுத்தது, இந்தியாவில் கிராம உள்ளாட்சி அரசாங்கங்கள் எவ்வாறு அழைக்கப்படுது? இந்தியாவில் கிராம உள்ளாட்சி அரசாங்கங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர், பஞ்சாயத்து ராஜ். அடுத்தது, ஃபோர்த்து பார்த்திங்கன்னா, வெளி உலகத்திற்கும் கிராம பகுதிகளுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுவது எது? வெளி உலகத்திற்கும் கிராம பகுதிகளுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுவது எது? ஆன்சர், நகரப்பகுதிகள். ஃபிஃப்த், கிராம பகுதிகளில் ஏற்படுத்தப்படும் அரசாங்கங்கள். கிராம பகுதியில் ஏற்படுத்தப்படும் அரசாங்கங்கள் ஊரக உள்ளாட்சி அரசாங்கம். அதே நகரப்பகுதிகள்னால் நகரப்புற உள்ளாட்சி அரசாங்கம். ஓகேங்களா, அடுத்தது சிக்ஸ்த்து, இந்தியாவில் நகரப்புற உள்ளாட்சி அரசாங்கங்கள் அவைகளின் பொருளாதார மற்றும் அரசியல் அடிப்படையை கொண்டது எது? கொண்டு எதை பிரிச்சிருக்காங்க? என்னென்னவை பிரிச்சிருக்காங்க? ஆன்சர், நகரப்புற உள்ளாட்சி அரசாங்கங்கள் அவைகளில் பொருளாதாரம் பேஸ் பண்ணி நகராட்சிகள், மாநகராட்சிகள், இன்னொன்று நகரியம், இன்னொன்று பாளைய வாரியம். ஓகேங்களா, செவன்த்து, அதாவது இந்தியாவில் நகரங்கள் என்னன்னு சொல்கிறாங்க, அதே மாநகரங்களை என்னன்னு சொல்கிறாங்க, பெருநகரங்கள். இன்னொன்று தொழில் நகரங்களை என்னன்னு சொல்கிறாங்க, இன்னொன்று இராணுவ அமைப்புகளை என்னன்னு சொல்கிறாங்க. ஆன்சர், நகரங்களில் நகராட்சி, மாநகரத்தை மாநகராட்சி, தொழிலில் நகரியம், இராணுவத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாளைய வாரியம். ஓகேவா, அடுத்தது, நகரப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் வகைகள். நகரப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் வகைகள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. ஓகேங்களா, இந்த நகராட்சியை 2ஆக பிரிக்கிறாங்க, நகரியம், பாளைய வாரியம். ஓகேங்களா, இப்போ மாநகராட்சி பார்த்திங்கன்னா 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்களை தான் மாநகராட்சின்னு சொல்லுவாங்க. 10 லட்சம்னா 1 மில்லியன். அதே நகராட்சியில் பார்த்திங்கன்னா 10 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கிற மக்கள் தொகையை தான் நகராட்சிகள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அடுத்தது பார்த்திங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி, நகரியம், பேரூராட்சி. இதுக்கு எந்த நகராட்சி சட்டங்கள் வந்து இயற்றப்படுது? அதே மாதிரி பாளைய வாரியத்துக்கு என்ன? இதுக்கு பார்த்திங்கன்னா மாநில நகராட்சி சட்டங்கள், இது வந்து மத்திய நகராட்சி சட்டங்கள் வந்து செயல்படுத்துது. ஓகேங்களா, 10th கொஸ்டின், மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் முறை எந்த ஆண்டுக்குள் வந்து நீக்கம் பண்ணாங்க?
எந்த ஆண்டுகளுக்குள் நீக்கும் நோக்கத்தில் உலர் கழிவுகளை அமைக்க மானியங்களை உயர்த்தி வழங்கினது? எந்த ஆண்டு நீக்கப்பட்டது? ஆன்சர் 2010. 11. ஜவஹர்லால் நேரு, அதாவது அடிப்படை தேவைகளை வழங்கும் திட்டம் இது. அடிப்படை தேவைகளை வழங்கும் திட்டம். ஆன்சர் தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டம். தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டம். இது யார் கொண்டு வந்தது? ஆன்சர் நேரு, ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? இப்போ தண்ணீர் வசதியுடன் 12th தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறை ஒவ்வொரு வீட்டிற்கும் வழங்கும் திட்டம் இது. தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறை வழங்கும் திட்டத்தை என்னன்னு சொல்கிறாங்க? ஆன்சர் ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம். அதாவது தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டத்தின் கீழே எதை மேம்படுத்துகிறாங்க? தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டத்தின் கீழே எதை மேம்படுத்தினாங்க? ஆன்சர் வடிகால், சுகாதாரம், உலர்கழிவு மேலாண்மை. வடிகால், சுகாதாரம், உலர்கழிவு மேலாண்மை. ஓகேங்களா? இதை மேம்படுத்தணுங்கிறது எந்த திட்டத்தின் கீழே பண்ணுறாங்கன்னா, தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டத்தின் கீழே வடிகால், சுகாதாரம், உலர் மேலாண்மை பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வேறு என்ன வகையில் சொல்லுவாங்க? தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டம், வடிகால், சுகாதாரம், கழிவு மேலாண்மையை வேறு எந்த திட்டத்தின் மாதிரி சொல்லுவாங்க? 14. சிறு மற்றும் நடுத்தர நகரங்களுக்கான கட்டமைப்பு மற்றும் ஆளுகை மற்றும் நகர்ப்புற கட்டமைப்பு வளர்ச்சி திட்டம். ஒன்று சிறு நடுத்தர நகருக்கான கட்டமைப்பு வளர்ச்சி திட்டம், இன்னொன்று ஆளுகை மற்றும் நகர்ப்புற கட்டமைப்புகளுக்கான வளர்ச்சி திட்டம். ஓகேங்களா? இது ரெண்டும். அடுத்தது 15. தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டத்தின் கீழே என்னென்ன செய்கிறாங்க? தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டத்தின் கீழே என்னென்ன செய்கிறாங்க? ஆன்சர் குடிநீர். இந்த நீரை என்ன பண்ணக்கூடாது? துப்பக்கூடாது. இதில் துப்புறக்கூடாது அப்படின்னு நமக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா துப்பக்கூடாது. அப்புறம் கழிவு நீரகற்றல். குடிநீர் துப்பக்கூடாது, கழிவு நீரகற்றல். அடுத்தது மின்சாரம். குடிநீர், துப்புரவு, கழிவு நீரகற்றல். அடுத்தது என்னது? மின்சாரம். ஓகேங்களா? மின்சாரம் தயாரிக்கிறோம். ஆரோக்கியம், சமூக பாதுகாப்பு. அடுத்தது வீடு வழங்குதல். இது எல்லாமே இது எல்லாமே தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டத்தின் கீழே இருக்குது. ஐ திங்க் 15 நினைக்கிறேன். எத்தனை கொஷின் தெரில, நான் 15 போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஒன்று குடிநீர், 15 குடிநீர், துப்புரவு, கழிவு நீரகற்றல், மின்சாரம், ஆரோக்கியம், சமூக பாதுகாப்பு. ஓகேங்களா? இதெல்லாம் தான் இந்த திட்டத்தின் கீழே வரும். ப்ளஸ் வீடு வழங்குதல். அடுத்தது
16th, அரசாங்க படிநிலையில் இறுதி நிலையில் உள்ளவை எது? அரசாங்க படிநிலையில் இறுதி நிலையில் உள்ளவை எது? பார்த்தீங்கன்னா கிராம உள்ளாட்சி, நகரப்புற உள்ளாட்சி. 17, உள்ளூர் மக்களுக்காக உள்ளூரிலிருந்து கிடைக்கும் வருவாயை பிரதானமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டவை எது? ஆன்சர் உள்ளாட்சி அரசாங்கம். 18, உள்ளாட்சி அரசாங்கம் விதிக்கும் வரிகள் எவை? ஆன்சர் சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி. சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி. பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மாநில மற்றும் உள்ளாட்சி அரசாங்கங்களுக்கு நிர்வாக மற்றும் நிதி தொடர்பான அதிகாரங்களை மேலும் பகிர்ந்தளிக்க எந்த அரசாங்கத்திற்கு அழுத்தம் எப்போதும் இருக்குது? ஆன்சர் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குது. அடுத்தது, உலகின் பல குடியரசுகள் தோன்றுவதும் மறைவதுமாக இருந்த காலம் எப்பொழுது? உலகின் பிற அரசுகள் தோன்றுவதும் மற்றும் மறைவதுமாக இருந்த காலம் எது? ஆன்சர் கிமு 600 கிபி 600 வரைக்கும். 21, ஜைன மதத்தை தோற்றுவித்தவர் யார்? ஜைன மதத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் மகாவீரர். 22, புத்த மதத்தை தோற்றுவித்தவர் யார்? புத்த மதத்தை தோற்றுவித்தவர் யார்? கௌதம புத்தர். அடுத்தது 23, கிராம நிர்வாகம் பற்றி, அதாவது புத்தர் மற்றும் மகாவீரர் ஏற்படுத்திய மத அமைப்புகளில் மக்களாட்சி நடைமுறை முடிவுகள்லாம் இருக்கிற டைமில் அந்த கிராம நிர்வாகம் பற்றி விளக்கும் நூல் எது? எந்த நூல்? ஆன்சர் கௌட்டில்யரின் அர்த்த சாஸ்திரம். கௌட்டில்யரின் அர்த்த சாஸ்திரம். 24, யாருடைய ஆட்சி காலத்தில் கிராமமும் மாவட்டமுமே நிர்வாக அலகுகளாக இருந்தன? யாருடைய ஆட்சி காலத்தில் கிராமமும் மாவட்டமே நிர்வாக ஆட்சிகளாக இருந்தன? ஆன்சர் மௌரியர்கள் ஆட்சி காலத்தில். ஓகேங்களா? உள்ளாட்சி அரசாங்கங்கள் நன்கு மேம்படுத்தப்பட்ட நிலையில் செயல்பட்டு வந்த காலம். உள்ளாட்சி அரசாங்கங்கள் நன்கு மேம்பட்ட நிலையில் செயல்படுத்தப்பட்டு வந்த காலம். ஆன்சர் சோழர்கள். அடுத்தது, காஞ்சிபுரம் மாவட்ட உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த மன்னனுடைய கல்வெட்டு? காஞ்சிபுரம் மாவட்டத்தின் உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த மன்னனுடைய கல்வெட்டு? கண்டுபிடிக்கப்பட்ட பாருங்கள், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் கண்டுபிடிக்கப்பட்ட யாருடைய கல்வெட்டுகள் உள்ளாட்சி அரசாங்கங்கள் பற்றி விரிவாக விளக்குகின்றன? ஆன்சர் முதலாம் பராந்தக சோழன். கிபி 919 922 வரைக்கும். 27, சபைகள். சபைகள் என்னென்ன? முதல்ல 2 வகையா. ஒன்று ஊர், இன்னும் மகாசபை. அடுத்தது நகரம் அல்லது நாடு. அடுத்தது நாடு. ஊர், மகாசபை, நாடு, நகரம், இன்னும் நகரம், நாடு. ஓகேங்களா? 28, கிராமங்கள் மற்றும் மற்ற பகுதிகளை உள்ளடக்கிய அமைப்பு. ஆன்சர் நாடு. 29, நகரப்பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு. ஆன்சர் நகரம். 30,
அரசரின் கட்டளைகளை அமல்படுத்தும் அதிகாரிகளுக்கு துணை புரிவது. அரசர்களின் கட்டளைகளை அமல்படுத்தும் அதிகாரிகளுக்கு துணை புரிவது. ஆன்சர் ஊர் மற்றும் மகாசபை. 31. யாருடைய காலத்தின் யாருடைய மகாசபைக்கு நாட்டுக்கு துரோகம் இழைத்த துரோகிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டதாக அறிய முடிகிறது? யாருடைய மகாசபையில் பார்த்திங்கன்னா துரோகம் இழைக்கப்பட்ட துரோகிகளின் சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்ய வந்து உத்தரவிடப்பட்டதுன்னு பார்த்திங்கன்னா யாருடையது அப்படின்னா முதலாம் ராஜராஜ சோழர். எங்கன்னா வீர நாராயண சதுர்வேதி மங்கலம் மகாசபைக்கு. வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் என்ற ஊரின் மகாசபைக்கு நாட்டுல ஊரோடது எந்த ஊர்? முதலாம் ராஜராஜ சோழனோட எதுன்னு பார்த்திங்கன்னா வீரநாராயண சதுர்வேதி மங்கலம். வீரநாராயண சதுர்வேதி மங்கலம். அடுத்தது 32. பண்டைய மற்றும் இடைக்காலத்தில் தென்னிந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் வலிமையுடன் செயல்பட்டு வந்ததை குறிப்பிட்டுள்ளவர்கள். பண்டைய மற்றும் இடைக்காலத்தில் தென்னிந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் வலிமையுடன் செயல்பட்டு வந்ததை குறிப்பிட்டுள்ளவர்கள். ஆன்சர் சர் சார்லஸ் மெட்கேப். அடுத்தது சர் ஜார்ஜ் ஃபோர்ட்வுட். அடுத்தது எல்பின்ஸ்டோன். சர் சார்லஸ் மெட்கேப், சர் ஜார்ஜ் ஃபோர்ட்வுட், எல்பின்ஸ்டோன். அடுத்தது 33. எந்த காலத்தில் அரசுகள் மாறினாலும் மத்திய அரசுக்கும் உள்ளூர் நிர்வாகிகளுக்கும் இடையே உறவில் அடிப்படை விதிகள் மாறவில்லை? எதுன்னு பார்த்தீங்கன்னா முகலாயர்கள். ஓகேங்களா? கிராமமும் மாவட்டமும் இருந்த அலகுகள், கடைசி நிலையாக இருந்த அலகுகள் எதுனா மௌரியர்கள். ஓகேங்களா? இதே அரசுகள் மாறினாலும் அதோட அமைப்பு எதுவும் மாறலைன்னா முகலாயர்கள். கிபி 1500 முதல் கிபி 1777 வரை. அடுத்தது 34. உள்ளாட்சி அமைப்புகள் சிறப்பாக உள்ள காலம் எந்த காலம்? என்னென்ன பிரிவுகள் இருந்தது? யாருதுன்னு பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்கள், அதாவது தஞ்சை சோழ பேரரசு. இன்னொன்று மௌரிய பேரரசு உச்சத்தில் இருக்கும்போது. பிற்கால சோழர்கள், தஞ்சை பேரரசு. இன்னொன்று மௌரிய பேரரசு உச்சத்தில் இருக்கும்போது. இதோட பிரிவுகள் பார்த்திங்கன்னா மாகாணங்கள் பராக்னாஸ். மாகாணங்கள் பார்த்திங்கன்னா சர்க்கார். அடுத்தது கிராமங்கள். மாகாணங்கள்னால் பராக்னாஸ், சர்க்கார், இன்னொன்று பராக்காஸ். பராக்னாஸ், சர்க்கார், பராக்காஸ். ஓகேங்களா? இந்த பிரிவுகள் இருக்குது. அடுத்தது 33 நம்பர் மறந்துடுது. எந்த போருக்கு பின் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வங்காள நவாபிடமிருந்து நிலவரி வசூல் உரிமைகளை பெற்றது? எந்த போருக்கு பின் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வங்காள நவாபிடமிருந்து நிலவரி வசூல் உரிமைகளை பெற்றது? ஆன்சர் பொது ஆண்டு 1757. ஓகேங்களா? இதில் தான் இங்கே நிலப்பிரபுத்துவம் வந்தோட்டி இந்த உள்ளாட்சி அரசாங்கம் வந்து குறைஞ்சது. ஓகேங்களா? உள்ளாட்சி அரசாங்க தீர்மானம் ரிப்பன் பிரபு கொண்டு வந்த ஆண்டு? ரிப்பன் பிரபு கொண்டு வந்த தீர்மானம் எந்த ஆண்டு உள்ளாட்சி அரசாங்கம் பற்றி? ஆன்சர் 1882. 35. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை
ரிப்பன் பிரபு. நீங்கள் கொஷின் நம்பர் வந்து நீங்களே வரிசையாக போட்டு எழுதிக்கோங்க. நான் என்ன கொஷின் நம்பர் கொடுத்தாலும் பரவாயில்ல. கடைசியாக டோட்டலாக எத்தனை கொஷின்ஸ் வருதோ பார்த்துட்டு மீதி இருக்குது எவ்வளோ ஆன்சர்ஸ் கரெக்டோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஷின் நான் வந்து கொஷின் நம்பர் கொடுக்காமே இப்போ கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்தது மாவட்ட வாரியங்களின் பணிகள் எந்த ஆண்டு வரை காவல், கல்வி, கிராம துப்புரவு முதலியவையாக மட்டுமே இருந்துச்சு? மாவட்ட வாரியங்களினோட பணிகள் வந்து எந்த ஆண்டு வரை காவல், கல்வி, துப்புரவாக இருந்துச்சு? கிராம துப்புரவு. ஆன்சர் 1909. அடுத்த கொஷின். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆங்கிலேய அரசாங்கம் மத்திய அரசிற்கும் மாகாணம் மற்றும் அதன் கீழ் உள்ள அமைப்புகளுக்குமிடையே நிர்வாகம் மற்றும் நிதி உறவுகளை பற்றி விசாரிப்பதற்காக ஒரு ஆணையத்தை நியமித்த ஆண்டு? ஆன்சர் 1907. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஆங்கில அரசாங்கம் வந்து மத்திய அரசுக்கும் மாகாண அரசுக்கும் வந்து அமைப்புகளை, நிர்வாகம், நிதியுறவுகளை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஒரு ஆணையத்தை 1907 வந்து அமைச்சாங்க. அந்த ஆணையம் பார்த்திங்கன்னா எந்த சட்டத்தின்படி மாகாண அரசாங்கங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் என்னும் அம்சம் அரசின் இரட்டை ஆட்சி முறையின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டுனா 1919. ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாட்டின் உள்ளாட்சி அமைப்புகளின் எண்ணிக்கை 1926 எவ்வளோ இருந்தது? 1937 எவ்வளோ இருந்தது? தமிழ்நாட்டின் உள்ளாட்சி அமைப்புகளின் எண்ணிக்கை, கிராம உள்ளாட்சி அமைப்புகளின் எண்ணிக்கை 1926 எவ்வளோ இருந்தது? 1937 எவ்வளோ இருந்தது? ஆன்சர் 1417. இது 6250. ஓகேங்களா? அடுத்தது இந்த 3 உள்ளாட்சி அமைப்புகள் வந்து இதில் இருந்தது. தமிழ்நாட்டில் கிராம உள்ளாட்சி அமைப்புகளில் என்ன அமைப்பு முறை இருந்ததுன்னா 3 அடுக்கு முறை இருந்தது. ஓகேங்களா? 3 அடுக்கு முறை இருந்துச்சு. இப்போ அந்த 3 அடுக்கு முறை என்ன? 3 அடுக்கு முறைன்னு சொன்னாங்க இல்லையா, அது என்ன? அப்புறம் அதில் மாற்றங்கள் வந்து கொண்டு வந்தாங்க எந்த ஆண்டு? 3 அடுக்கு முறை பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் இருந்தது, இன்னொன்று வட்டார அளவில், அடுத்தது கிராம அளவில். ஓகேங்களா? அடுத்த கொஷின், இந்த 3 அடுக்கு முறையில் இருக்கிற மாற்றங்கள் எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க? எந்த ஆண்டுகள் கொண்டு வந்தாங்க? ஆன்சர் 1923. அடுத்தது அதில் இருக்கிற மாற்றங்கள் என்ன? அடுத்த கொஷின், அதில் இருக்கிற மாற்றங்கள் என்னென்ன? அடுத்தது பார்த்திங்கன்னா அது என்னென்ன மாற்றங்கள் சொன்னோம் இல்லைங்களா? என்னென்னா, இப்போ மாகாணங்களில் அலுவலர் அல்லாத தலைவர்கள் தான் இருந்தாங்க. ஓகேங்களா? அதை மாற்றி அலுவலர்கள் தலைவர்களாக நியமிக்கப்பட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. மாகாணங்களில் அலுவலர்கள் உள்ள தலைவர்களை நியமித்தாங்க. செகண்டு, தமிழ்நாட்டில் மாவட்ட நிர்வாக அமைப்புகளில் நீதி கட்சி உறுப்பினர் இருந்தாங்க. எந்த அமைப்பில்? மாவட்ட அமைப்பில். தேர்டு இது பார்த்திங்களா, கிராமம், அதாவது மாவட்ட அளவு, வட்டார அளவு, கிராம அளவில், மாவட்ட அளவில் நீதி கட்சி உறுப்பினர் இருந்தாங்க. எப்போன்னா 1927 545 பேர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இரட்டை ஆட்சி முறையில் நிர்வாக முறைகள் எத்தனை பிரிவுகள்? இரட்டை ஆட்சி முறையில் நிர்வாக பிரிவுகள் எத்தனை? ஆன்சர் 2. அவை மத்திய அரசு, இன்னொன்று மாகாண அரசு. இப்போ அடுத்த கொஷின் என்னென்னா, மத்திய அரசுக்கு எந்த துறைகளை பண்ணாங்க? ஒதுக்கப்பட்ட துறையா இல்லை மாற்றி தரப்பட்ட துறையா? அதாவது எந்த அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறை, எந்த அரசுக்கு மாற்றி தரப்பட்ட துறை? ஆன்சர் மத்திய அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறை, மாகாண அரசுக்கு மாற்றி தரப்பட்ட துறை. அந்த துறைகள் என்னென்ன? ஆன்சர் காவல்,
சட்ட ஒழுங்கு நீதி நிதி. காவல், சட்ட ஒழுங்கு, நிதி. இன்னொன்று மாற்றி அமைக்கணும்னா கல்வி மற்ற இது. ஓகேங்களா? இந்த மத்திய அரசாங்கம் யாரோட அதிகாரம் கீழே இருக்குன்னா ஆளுநர் வசம் இருக்குது. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வசம். ஓகே, இதெல்லாம் ஓகே. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அரசாங்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால இதில் ஒவ்வொரு பார்ட்டாக தனித்தனியாக போடுறேன். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு பார்ட். நான் இந்த கொஷின்ஸ் நீங்கள் மட்டும் கேட்டுக்கிட்டிங்கனாவே போதும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் இதை அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து மீதி கொஞ்சம் வந்து அப்பப்போ அப்லோட் பண்ணேன். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே உள்ளாட்சி அரசாங்கம் நம்ம முடிச்சிடலாம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன படிக்கணும் அப்படின்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். ஓகேங்களா? அதை நம்ம படிக்கணும். ப்ளஸ் அதோட 6th இருக்கிற ஊரகமும் நகர்ப்புறமும் இருக்கும். அதை நீங்கள் படிச்சிருங்க. தேங்க்யூ.